हेलो फ्रेंड्स नमस्ते वेलकम टू रमणी जिंदी इनकी वीडियो नम्बर पाकर लेसन पाती पिक्चर पातने टेरबिंगा इत व मध्यम बुक वरकू कहानी पार्टी तर्ड लेसन वह स्टोरी दाँपा कुत्ते की पूंछ ओके लेसनो एसेवदा वो ना एक्सप्लेन पड़पर इतक प्रीवियस लेसनसो एसेस अंड क्वेश्चन आंसर्स ऑलरेडी अपलोड पड़े पार्कण अब न्यू मध्यम अब प्लेलिस्ट नम्बर चेनल नहीं पाक सर ओके इनकी लेसनो इत कद अब तमिल एक्सप्लेन पड़पर लाइन बै लाइन वो एक्सप्लेन पड़पर सर ओके क्लास स्टार्ट पड़ा कुत्ते की पूंछ सो इत एस्से वह पाती मध्यम टेक्स्ट बुक पेज नंबर 73 न्यू मध्यम बुक कहानी पार्टी थर्ड लेसन कुत्ते की पूंछ अब पा कुत्ते डॉग पूंछ अब टेल वाल ओके नायोड वाले ओके इतना कद सर फर्स्ट पारा पाकल किसी एक देश में एदो और नाटल देश अब कंट्री एदो और नाटल एक अमीर आदमी रहता था एक अमीर आदमी और पणकार मनुष्य वांदटरना अमीर अब पणकार आदमी अब मनिधन और पणकार मनुष्य वांदटरना उनके यहाँ अनेक नौकर थे वीटल यहा मीन प्लेस अब अर्थ दट मीन वीटल अनेक नौकर दे नौकर अब सर्वेंस नरिया सर्वेंस वह सब नौकर एल्ला वेलकार दिल लगाकर काम करते थे मनसार वो वेले दट मीन इंवालव आगे रोम इंवालवा इले रोम सिंसियर अब पाती दिल लगाकर अब ओके यदो पे कड़ी के वेले मनसार वो वेलेवा लेकिन आना अमीर किसी नौकर से अंद पणकार वेलेकारटूम संतुष्ट नहीदा संतोषम आगे दट मीन सैटिस्फाइड आगे ओके वो रोम सिंसियर वेले पणकार वेले वो तृप्ति सैटिस्फैक्शन उसने भगवान से एक अच्छे चुस्त नौकर के लिए प्रार्थना की पड़ा कड़वल कट भगवान अब कड़वल कड़वल कट एक अच्छे और नुस्तना आक्टिव आक्टिवान और वेकार अब रिक्वस्ट पड़ी प्े पड़ा सो कड़ और नलकार ना आक्टिवारी वो वेकार अब प्े पड़ा भगवान ने एक मोटा ताजा बूत को कड़े पड़ा मोटा मोटा मीन ना वाटर साटम ना फैटाक ओके बूत बूत अब बूद ओके बूदते नौकर के रूप में बेजा और वेलेकार मादी अनपार सो और ना वाटर साटान बूदते वो नहीं वो इवने वह वेले की वेको अबारे अनपार बेजा अब से अर्थ बूत ने अमीर से कहा अंद बूद पणकारचा मैं आपके आदेशों का जल्दी जल्दी पूरा कर दूंगा ना उंगोर्स कटले आदेश अब आडर कटले ना उंगोर्स जल्दी जल्दी सीक्र सीक्रमा रोम वेग वेगमा पूरा कर दूंगा से मुड़पे कंप्लीट पड़े पूरा मीन कंप्लीट ओके कंप्लीट पड़ी मुड़पे मुझे न भोजन चाहिए सापा वा न वेतन सबलम वेतन अब सालरी अर्थ सापाड़ा सबलों वाणा आना ना कुक वाले सीकर सीक्रम से मुड़चिड़े लेकिन आना आपको मुझे लगातार काम देते रहना चाहिए नहीं कंटिन्यूसा वेले कुटे आशपड़े ओके आना वेले मटमें कुटे लगातार अब कंटिन्यूसली अब अर्थ कंटिन्यूसा वेले ये कुटे अगर सपोज
आप काम नहीं दे सकेंगे तो नी उंगलाले इनक वेले येदुं कुड़क मुड़ियलना मैं आपको पकड़ कर का जाऊंगा ना उंगला पुड़िच साप्टरें अभी सोले चांद बोलूं पकड़ कर अभी ना कैच पुड़िच का जाऊंगा अभी ना साप्टरें ना तो नेक्स्ट बारा अमीर अपने नए नौकर को काम देना शुरू किया सो அந்த பணக்காரன் வந்து பார்த்தா தன்னோட புது வேலைக்காரனுக்கு நயே அப்படினா நியூனத்து புது வேலைக்காரனுக்கு வேலை கொடுக்க ஆரம்பிச்சாரு ஷுருனா ஸ்டார்ட் பண்றதுன்னு அர்த்தம் வேலை கொடுக்க ஆரம்பிச்சாரு பூத் சபி காம் பஹுதி ஜல்தி பூரா கர் தேதாதாம் அந்த பூதம் வந்து எல்லா வேலையும் வந்து ரொம்பவே சீக்கிரமா செஞ்சு முடிச்சிச்சு அமீர் ஆத்மி கோ அந்த பணக்கார மனுஷனுக்கு ஹர்தம் பூத் கோ காம் தேனேக்கு சம்பந்தமே ஹர்தம் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூதத்துக்கு வந்து வேலை தரணும் அப்படின்ற அதை ரிலேட்டடாகவே சோச்சிட்டே ரெஹனா படா யோசிச்சுட்டே இருந்தாராம் சோச்சுனா திங்க் பண்ணுறதுன்னு அர்த்தம் ஏன்னா அது சீக்கிரம் சீக்கிரமாக வேலை செஞ்சு முடிச்சுது அப்போ நெக்ஸ்ட் என்ன வேலை கொடுக்கலாம் என்ன வேலை கொடுக்கலாம் அப்படின்னு அதையே திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதே வந்து அவருக்கு வேலையாக போச்சான் ஏன்னா அது கொடுக்கலன்னா என்ன பண்ணிவிடும் அந்த பூதம் வந்து இவரை வந்து சாப்பிட்டுடும் அப்படின்னு சொல்லிச்சு இல்லைங்களா அதுக்கு பயந்துட்டே வந்து என்ன என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாராம் एक दिन ஒரு நாள் உன்கே பாஸ் அவர்கிட்ட கோயி காம் நஹிதா எந்த ஒரு வேலையுமே இல்லை தோ பூத் அமீர் மாலிக்கோ அப்போ உடனே பூதம் வந்து அந்த பணக்கார முதலாளிய மாலிக் அப்படின்னா முதலாளின்னு அர்த்தம் ஓனர் அந்த பணக்கார ஓனரை வந்து காணே கேளியே தயார் ஹோகையா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சா நீ வந்து எனக்கு வேலை தரல அதனால நான் உன்னை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தயாராகிடுச்சு அமீர் பூத் சே டர்கர் பாக்னி லகா அந்த பணக்காரன் வந்து அந்த பூதத்தை பார்த்து பயந்து ஓட ஆரம்பித்தாரு டர்கர்னா பயப்படுறது பாக் அப்படின்னா ஓடுறது அந்த பூதத்தை பார்த்து பயந்து ஓட ஆரம்பித்தாரு ஆக்கீர் கடைசியா லாஸ்ட்லி ஃபைனலி அமீர் பகவான் சே பிரார்த்தனா கர்ணே லகா கடவுள்கிட்ட வந்து அந்த பணக்காரன் வேண்டினார் உஸ் சமை அந்த டைமில் அமீர் கி நசர் மீன் அந்த பணக்காரனோட பார்வையில் நசர் அப்படின்னா விஷன் அவரோட பார்வையில் ஏ குத்தா பட்கையா ஒரு நாய் ஒன்று அவர் கண்ணில் பட்டுச்சு குத்தேக்கு தேக்தேயி நாயை பார்த்த உடனே அமீர்க்கோ ஏ உப்பாய் சுஜா அமீர்க்கு அந்த பணக்காரனுக்கு வந்து ஒரு ஐடியா வந்துச்சு உப்பாய் அப்படின்னா ஐடியான்னு அர்த்தம் அமீர் நீ பூத்ஸே உடனே அவர் என்ன பண்ணார்னா அந்த பணக்காரன் அந்த பூதங்கிட்ட குத்தேக்கி பூஞ்ச்கோ நாயோட வாழை சீதா கர்ணிக்கேலியே கஹா நிமர்த்தனும் அப்படின்ற வாழையை கொடுத்துட்டாரு சீதா அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டுன்னு அர்த்தம் ஓகேங்களா நாயோட வாழ் வந்து சுருண்டு இருக்கும் இல்லைங்களா ஸோ நாயோட வாழை நிமர்த்து அப்படின்ற வாழையை வந்து அந்த பூதத்துக்கு வந்து கொடுத்துட்டாரு பூத்னி குத்தேக்கி பூஞ்ச சீதா கர்ணேகையா அந்த பூதமும் நாயோட வாழை நிமர்த்துறதுக்காக போச்சு நிமித்த ஆரம்பிச்சது லேக்கின் ஆனால் பகுத் பிரயாஸ் கர்ணே பர்வி ரொம்ப முயற்சி செய்து கூட பிரயாஸ் அப்படின்னா ட்ரை பண்ணுறதுன்னு நான் தோணும் நிறைய ட்ரை பண்ணி கூட குத்தேக்கி பூஞ்ச் டீக் நஹி கர் பாயா அந்த பூதத்தால் நாயோட வாழை வந்து சரி பண்ண முடியலை தட் மீன்ஸ் ஸ்ட்ரெயிட் பண்ண முடியலை ஆக்கீர் கடைசியா தக்கர் வ பாகையா ரொம்ப டயர்டாகி தக்கு அப்படின்னா டயர்டுன்னு அர்த்தம் ரொம்ப டயர்டாகி அந்த பூதம் என்ன பண்ணச்சா ஓடி போயிடுச்சு பாக் அப்படின்னா ஓடுறது ஓகேங்களா நம்மளால் இந்த வேலை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அதுவே டயர்டாகி ஓடி போயிடுச்சு ஃபிர் அமீர் ஆத்மி கோ அதுக்கப்புறமா ஃபிர்னா ஆஃப்டர் தட் அதுக்கப்புறமா அந்த பணக்கார மனுஷனுக்கு அப்னி கல்தி மெஹசூஸ் உயிம் தன்னோட தவறை வந்து ரியலைஸ் பண்ணார் கல்தி அப்படின்னா தவறு மெஹசூஸ் அப்படின்னா ரியலைஸ் பண்ணுறது ஓகேங்களா ஸோ தன்னோட தப்பை வந்து அவர் வந்து நாம் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு வ அப்னி மெஹனத்தி நவுக்கரும் கே காரியம் சேம் அதுக்கப்புறமா தன்னுடைய உழைக்கக்கூடிய வேலைக்காரங்கக்கிட்ட மெஹனத்தி அப்படின்னா ஹார்ட் ஒர்க் அப்படின்னு அர்த்தம் தங்கிட்ட உண்மையாக வேலை செஞ்சு அந்த சர்வன்ஸ்கிட்ட அவங்களுடைய வேலைகளில் சந்துஷ்டு ஹோக்கர் ரெஹனேலகா ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்தார்
ஓகேங்களா. ஸோ இதோட கதை வந்து முடியுது. ரொம்ப ஒரு அழகான கதை இது, எல்லாருக்கும் மீனிங் கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எந்த லெசன் வேணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கான வீடியோவை நான் அடுத்த வீடியோவை வந்து போடுவேன், சரிங்களா. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு லெசனோட உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.